Hi, hello friends. Welcome to Annai Gold Covering. இன்னைக்கு நம்ம பார்க்குறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டோன் பேங்கிள்ஸ். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குற பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஓவல் ஷேப்பில் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து கோல்டன் ஃபீட்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. நம்ம அடுத்து பார்க்குற பேங்கிள் பார்த்திங்கன்னா இது ஏடி ஸ்டோன் பேங்கிள் சொல்லுவாங்க. இந்த பேங்கிளில் வந்து ஸ்கொயராக கொடுத்துருக்காங்க. அங்கங்கே ஒவ்வொரு லேயரில் வந்து லேயர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபுல் ஒயிட் கலர் ஸ்டோன். இதிலே ஒயிட் வித் பிங்க் பேங்கிளும் அவைலபிளாக இருக்குது. பார்க்கவே அழகாக இருக்குது. நைட் டைமில் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இப்போ நம்ம அடுத்ததை பார்க்குற பேங்கிள் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் வந்து கொடுத்துருக்காங்க. 3 லேயர் கொடுத்துருக்காங்க. 3 லேயர் கொடுத்து பார்த்திங்கன்னா ஒரு வி ஷேப்பில் ஒயிட் ஸ்டோன் கொடுத்து அது பக்கத்தில் ஒரு பிங்க் கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அப்போ பார்த்திங்கன்னா க்ரீன் கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. நம்ம அடுத்து பார்க்குற பேங்கிள் பார்த்திங்கன்னா இதுலேயும் அதே 3 லேயர் வந்து ஒயிட் கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா மெரூன் கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு சர்க்கிள் டைப்பில் மூன் அண்ட் ஸ்டார் இருக்க மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்ததாக பார்க்குற பேங்கிள் பார்த்திங்கன்னா இதுவும் ஒயிட் வித் மெரூன் கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பேங்கிளில் ஒரு ஃப்ளவர் டைப்பில் மெரூன் கலர் ஸ்டோன் வந்து சென்டராக கொடுத்து ஒயிட் ஸ்டோன் வந்து அவுட்டரில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒயிட் ஸ்டோன் வந்து 2 லேயர் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம அடுத்ததாக பார்க்குற பேங்கிள் பார்த்திங்கன்னா ஒயிட் வித் பிங்க் கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. பிங்க் ஸ்டோனுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா 2 பக்கமும் ஹார்ட் டிசைனில் கொடுத்துருக்காங்க. நம்ம அடுத்ததாக பார்க்குறது வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் ஏடி ஸ்டோன் பேங்கிள். அதிலே இது வந்து ஃபுல் பிங்க் கலர். நம்ம கடைசியாக பார்க்குற பேங்கிள் பார்த்திங்கன்னா இதில் வந்து மல்டி கலர் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாக்ஸாக கொடுத்துருக்காங்க. ஸ்டோன்ஸ் வந்து அந்த ஒயிட் ஸ்டோன் பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸ் ஷேப்பில் தெரியுது பார்க்கவே. அப்புறம் பார்த்திங்கன்னா பிங்க் கலர் ஸ்டோன், க்ரீன் கலர் ஸ்டோன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த பேங்கிள்ஸ் பிடிச்சிருந்தா www.annaigoldcovering.com வெப்சைட்லேயும் உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அல்லது அன்னை கோல்டு கவரிங் அப்படிங்கிற ஆப் மூலமும் உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அல்லது வாட்ஸ்அப் நம்பர் 7358367920 ஆர் 7358640576 ஆர் 7338956920 வாட்ஸ்அப் நம்பர் மூலமும் உங்களோட ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அவர் சேனல்.